வணக்கம் நண்பர்களே. CFMotoல பார்த்தீங்க அப்படின்னா 4 பைக் மாடல் வந்து இருக்குங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 300 சிசியில் வந்து வரும் 300 NK அப்படிங்கிறது. மீதி 3 பார்த்தீங்கன்னா 650 சிசியில் வந்து வரும். NKலே 650 வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து MT650 இருக்குது. அடுத்து GT650 இருக்குது. இப்போ 4 பைக்லையுமே அந்த எக்ஸாஸ்ட் பீட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எந்த வண்டியில் எப்படி இருக்குது, எவ்வளோ அசலரேஷன் கொடுத்தா எப்படி சவுண்டு மாறுது அப்படிங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து 650 NKல வந்து முதல்ல ஐடியில் வந்து செக் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ரைஸ் பண்ணி செக் பண்ணுவோம். முதல்ல ஐடியில் பார்ப்போம். ஐடியில் போடுங்க ப்ரோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க, முதல்ல ஐடியில் போட்டப்பெல்லாம் நான் சும்மா ஜாலியாக உட்காந்துருந்தேன். பக்கத்தில் என்னால் உட்கார முடிஞ்சது. சவுண்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. பட் ரைஸ் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா என்னால் ரொம்ப நேரம்லாம் உட்காந்துருக்க முடியல. அந்த உருங்கிற சவுண்டு வந்து பயங்கரமாக வந்து இருந்துச்சு. பக்கத்துலலாம் யாரும் ஃபுல் தாட்டில் கொடுக்குறப்பெல்லாம் பக்கத்தில் இருக்க முடியாது போல், அந்தளவுக்கு வந்து சவுண்ட் வந்து இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து Nk650 இதோட பீட்டு தான் இது. இதை தாண்டி இன்னும் ஒரு சில பைக்ஸ் இருக்குது, அதை நம்ம பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பைக் வந்து CFMotoவில் பார்த்தீங்க அப்படின்னா MT650ங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சர் பைக்கு, பவர்ஃபுல்லான ஒரு பைக்கு. 650 சிசி செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம பவராக இருக்கக்கூடிய ஒரு வண்டி. ஸோ இதில் இப்போ வந்து எக்ஸாஸ்ட் பீட் எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஐடியில் எப்படி இருக்குது, எந்த மாதிரி பீட் இருக்குது, சவுண்டு எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்த்துருவோம். ஐடியில் பார்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் பண்ணி த்ராட்டில் கொடுக்க நமக்கு வந்து எப்படி பீட் மாறுதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஐடியில் செக் பண்ணுவோம். ஐடியில் விடுங்க ப்ரோ. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஐடியிலே நல்லா சவுண்டு வந்து வருது. லவுடாக தான் வந்து கேட்குது. டபடபடங்கிற சவுண்டு வருது. பட் க்ரூஸ் பண்ண அந்த சவுண்டு எப்படி வேரி ஆகுதுங்கிறத பார்த்துருவோம். ப்ரோ க்ரூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்த்துருப்பீங்க, ஐடியிலேருந்து அது இப்படி திருநாறு உருன்னுச்சு. கொஞ்ச நேரம் தான் என்னால் உட்கார முடிச்சு. அதுக்கப்புறம் என்னால் உட்காரவே முடியல. ஸோ வந்து காதை கிழிக்குதுங்க. அந்த சவுண்டு வேறு லெவலில் இருக்குது. இந்த பஸ்லலாம் போயிட்டுருக்கிறப்ப பசங்க உருன்னு போவாங்க, யாரா அவங்க அப்படிலாம் திட்டிருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு பீட்டு கேட்குது. ஹைவேஸ்லலாம் க்ரூஸ் பண்ணோன்னா வேறு லெவலில் இருக்குங்க இந்த சவுண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அட்வென்ச்சர் பைக்கில் வந்து எக்ஸாஸ்ட் பீட் எப்படி இருந்துச்சு, காதை கிழிச்சுதுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, அது முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து GT. இது வந்து கிராண்ட் டூரிங்க. அதாவது வந்து நம்ம ஒருத்தர் மட்டும் இல்லாமல் பில்லியனே உட்கார வச்சு நம்ம வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக டூர் போகிறதுக்கு ஏற்ற ஒரு வண்டி தான் வந்து GT. ரெண்டுலேயுமே வந்து சேம் இன்ஜின் தான். பட் எக்ஸாஸ்ட்டும் வந்து சேமாக இருக்காங்கிறத நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுவோம். இன்னொன்று அட்வென்ச்சரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அண்டர் பெல்லி எக்ஸாஸ்ட்டுங்க. பட் இதில் வந்து சைட் ஸ்லங் எக்ஸாஸ்ட் தான். ஸோ எக்ஸாஸ்ட் வந்து அதோட டிசைன் மாறுது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும்னு நம்பலாம். ஸோ அதில் டெஸ்ட் பண்ண மாதிரியே இதிலே டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் வாங்க. ப்ரோ ஃபஸ்ட்டு ஐடில், அப்புறம் நம்ம க்ரூஸ் பண்ணுவோம். முதல்ல இப்போ நம்ம வந்து ஐடியில் வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ. ஸோ ஐடியில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அட்வென்ச்சரில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து GTயும் வந்து இருக்குது. பட் இது வந்து நம்ம வந்து க்ரூஸ் பண்ண த்ராட்டில் கொடுக்க சேஞ்ச் ஆகுதாங்கிறத வந்து பார்த்துருவோம். ஃபுல்லாக கொடுங்க ப்ரோ, த்ராட்டில் கொடுங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த என்னால் பக்கத்தில் உட்காந்துருக்க எனக்கு தாங்க காதெல்லாம் வலிக்குது. ஸோ அதனால் இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி எனக்கு என்னமோ அதை விட இது சவுண்டு பயங்கரமாக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அட்வென்ச்சரை விட GTயில் வந்து நல்லா வருது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சவுண்டு வந்து ஏறுதுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒன்றுமே இல்லை, அப்படியே உருன்ட்டு அப்படியே ஏறுது. ஸோ எப்படி இருக்குது, ரெண்டு பீட்டில் எது நல்லாயிருக்கு, உங்களுக்கு எது பிடிக்குதுங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 650 சிசியோட எக்ஸாஸ்ட் பீட் எல்லாத்தையுமே நம்ம வந்து கேட்டுட்டோம். அடுத்து வந்து ஒரு 300 சிசியில் வந்து ஒரு பைக் இருக்குது, 300
NK. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர், சிட்டிக்குள்ளே பசங்க வந்து ஃபுல்லாக கட்டடிச்சு ஓட்டுறதுக்கான ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான பைக்கு. இதுலேயுமே அண்டர் பெல்லி எக்ஸாஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பீட் எப்படி இருக்குங்கிறத கேட்போம் வாங்க. முதல்ல ஐடியில் நம்ம செக் பண்ணுவோம், அப்புறம் வந்து ஃபுல்லாக ரைஸ் பண்ணுவோம். ஐடியில் வைங்க ப்ரோ. ஸோ நம்ம 650 கேட்டிருப்பீங்க. ஸோ 300ல் அந்தளவுக்கு வந்து எடுத்தோன்னே சவுண்டு வந்து வரல. பட் போக போக ரைஸ் பண்ண அந்த ஒரு எஃபெக்ட்டு இதில் இருக்காங்கிறத பார்ப்போம். ரைஸ் பண்ணுங்கள் ப்ரோ. ஸோ பீட்டு வந்து நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ 650ங்கிறப்போ அதில் பவர் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ திருக்க உருன்னு போயிட்டே வந்து இருந்துச்சு. ஸோ இதில் அந்தளவுக்கு வந்து லவுடாக இல்லைனாலும் இது வந்து நம்ம ஹைவேஸ்லலாம் விட்டு திருவணும் அப்படின்னா அந்த 650ல் வர ஒரு பீட் வந்து கண்டிப்பாக இதுலேயும் வந்து வரும். ஸோ இதுலேயுமே அந்த சவுண்டு வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 4 பைக்ஸோட எக்ஸாஸ்ட் பீட் வந்து பார்த்தோம். இதில் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச இது தான்ப்பா வேறு லெவலில் அது சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்கள் எதை ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த பைக்கோட நேம் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த 4 பைக்ஸ் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி.